Hi friends, welcome to my channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு கேரளா ஸ்டைல் ரெசிபி உள்ளி வடை. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த உள்ளி வடைக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெங்காயம். நான் இங்கே ஒரு 5 to 6 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அந்த வெங்காயத்தை எல்லாம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியாண்டர் லீவ்ஸையும் இதே மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா இஞ்சியை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி அப்புறம் குட்டி குட்டியாக பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்துக்கிறதுக்கப்புறம் இது கூட நம்ம கறி லீவ்ஸை கொஞ்சம் சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்க போகிறோம். அதாவது கட் பண்ணி வச்சுருந்த கறிவேப்பிலையும் நான் இதை கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம காரத்துக்காக 1 tablespoon சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. அப்புறமா இதுக்கு தேவையான அளவு கடலை மாவு, அதாவது நான் இங்கே 2 கைப்பிடி அளவு கடலை மாவு இதில் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக அரிசி மாவு, அதாவது 1 கைப்பிடி அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமா 2 tablespoon மைதா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஆனியன்ஸ் அண்டு நம்ம சேர்த்த மாவு, அதாவது கடலை மாவு, அரிசி மாவு அண்ட் மைதா எல்லாமே அந்த ஆனியன் கூட எல்லாமே சேர்த்துக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 2 teaspoon நான் ஃபெனல் பவுடர், அதாவது பெரிய ஜீரகம் பொடி சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி நம்ம பிசைய போகிறோம். அதாவது ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணியை கொஞ்சமாக தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம் உள்ளி வடைக்கு. அதாவது நம்ம சேர்த்த தண்ணி அந்த மாவு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அந்த மிக்ஸ் ஆகிறது வரைக்கும் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். அதாவது நம்ம கையில் பிடிக்கிற மாதிரி வர அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளியோடையோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு வரணும். அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இனி இதை நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாயில் நம்ம ஆயில் ஊற்றி நல்லா சூடாக்கிக்கலாம். அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் உள்ளி வடைக்கு நல்லா நமக்கு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த மாவு எல்லாத்தையும் குட்டி பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுருக்கோம். இனி இந்த பால்ஸ் எல்லாம் நம்ம ஹை ஃப்ளேமில் இருக்கிற ஆயிலில் பொரித்து எடுக்க போகிறோம். அதாவது 2 சைடு திருப்பி போட்டு நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரும்போது, அதாவது லைட் ப்ரௌனிஷ் கலர் வரும்போது நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா உள்ளி வடை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்ல ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான உள்ளி வடை, அதாவது வெங்காய வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.